வெல்கம் டு மினி ஃபுட்ஸ் ஜெய்சிங். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ரோட் சைடில் தள்ளுவண்டியிலலாம் வச்சு விற்பாங்களே காளான் மசாலா, அது தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் அழகாக வந்துட்டு செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போது 200 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்துட்டு சின்னதாக இது போல் கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், இது போல் பதமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட 3/4 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்க்கும் பொழுது இது போல் லைட்டாக நச்சு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் இது போல் நச்சு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு பக்கோடா மாதிரி, இந்த போண்டா பதத்துக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது போல் கிள்ளி போடுற பதம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதை வந்துட்டு இது போல் சின்ன பீசஸாக உதுத்து விட்டுக்கரலாம். கொஞ்சம் பெருசாகிடுச்சுனாலும் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். இது எல்லா பக்கமே ஈவனாக வேகிற மாதிரி இது போல் நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இது போல் ஒரு முறை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கடையில் போய் சாப்பிடவே மாட்டீங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். ரோட் சைடில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இது போல் பெரிய பீசஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இது போல் பிச்சு போட்டு வச்சுக்கலாம். சின்ன பீஸாக இருந்துச்சுன்னா அப்படியே வச்சிடலாம். இப்போ இதை வந்துட்டு ஓரமாக வச்சிடலாம். எல்லாத்தையுமே பொரிச்சாச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்துட்டு லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிறணும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இதில் 3/4 கப் அளவுக்கு தக்காளியை நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. இதுக்கு பதிலாக டொமேட்டோ சாஸ் கூட சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. 3/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆப்ஷனல் தான், தேவையில்லாட்டினா விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு லைட்டாக எண்ணெய் பிரியிற பதம் வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு அரை கப்பில் இருந்து 3/4 கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு அதோட திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே பாருங்கள், இந்தளவுக்கு திக்கான பதம் வந்துடும். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச பக்கோடாக்களையும் இதில் போட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது போல் கலந்து விட்டுக்கிறணும். அவ்வளோதாங்க, சுட ரோட்டு கடை காளான் மசாலா நம்ம வீட்டிலையே கொஞ்சம் நேரத்துலேயே ரெடி பண்ணியாச்சு. அது மேலே லைட்டாக கொஞ்சமாக வெங்காயம் கொத்தமல்லி தூவி பரிமாறினோம்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.